என்று லூர்து அன்னையின் நம்மை பொறுத்தவரை, நம்ம திருத்தலத்தை பொறுத்தவரை பெருவிழா. அகில உலக திருவழிபாட்டு வழியில் இது ஒரு நினைவு நாள். நமது திருத்தலத்தை பொறுத்தவரை இது பெருவிழா, நமக்கு பெருவிழா. இது எத்தகைய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க விழா, ஒரு நாள், ஒரு நிகழ்வு என்பது நம் அனைவருக்கும் தெரியும். கடந்த நமது திங்கள், பிப்ரவரி திங்கள் முதல் நாள் நம்ம திருத்தலத்துக்கு மட்டுமல்ல, தமிழகத்துக்கு மட்டுமல்ல, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வாக அகில உலகமே கண்டு களித்து இறைவனுக்கு நன்றி கூறுகின்ற ஒரு நன்னாளாக அது அமைந்திருந்தது. இப்போ ஏதாவது ஒன்று செஞ்சால் கூட உலகம் பூரா பரவிடும். அமெரிக்காவுக்கு போயிடும், ஆஸ்திரேலியாவுக்கு போயிடும். நான் அந்த நிகழ்வை நேர் அலையில் பார்த்து மகிழ்ந்து இறைவனுக்கு நன்றி கூறிக்கொண்டு வந்தேன். பாப்பரசருடைய இந்திய தூதர் மேதகு லியோபோல்டோ ஜிரெல்லி அவர்கள் தலைமையில் முதலிலே வரவேற்பு, அப்புறம் கொடியேற்றுதல், திருப்பலி, மறைவுரை, அபிஷேகம் செய்தல், இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் சுருக்கமாக ஒரு 4 மணி நேரத்தில் நடந்தது. நான் 5 சொல்லலையே, அதனால் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ தான் சுருக்கி செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் கூட அது ஒரு 4 மணி நேர ஒரு வரலாற்று நிகழ்வாக நடந்ததை நான் பார்த்து இறைவனுக்கு நன்றி கூறினேன். இதற்கெல்லாம் காரணம் இறைவனின் திருவிழா, அவருடைய பிரசன்னம், கன்னிமரியாளின் புதுமை. எத்தனையோ புதுமைகளை கன்னிமரியாள் நமது அன்னை நமக்கு செய்து கொண்டு வருகின்றாள். ஆனால் நம் அனைவரையும் ஒன்று திரட்டி இந்த வரலாற்றுக்கு நாயகனான நமது அருள் திரு தந்தை விக்டர் என்பராஜ் அவருடைய தலைமையில் பங்கு தலைவர்கள், பொதுமக்கள், உபகாரிகள் இவர்களுடைய உறுதுணையில் இத்தகைய ஒரு புனரமைப்பு நிகழ்வு நடந்தது. நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த கோயிலை எத்தனையோ முறை புனர் அமைச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம நினைவு கூற வேண்டும். மரி ஜோசப் அவர்கள் ஒரு அமைத்தார் அவர் இருக்கும்போது. ஆகவே இந்த கோயிலுக்கு நிறைய புனரமைப்பு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏன்னா பழைய கோயில், அதிலும் குறிப்பாக இப்போது புனரமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையை பார்க்கின்ற பொழுது அதிநவீன வகையிலே செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு உழைப்பு, திட்டம், அந்த திட்டத்தை செயல்படுத்துகின்ற விதம் இவையெல்லாம் மிக சமாதான முறையிலே, நல்ல முறையிலே செய்யப்பட்டு நம் அனைவருக்கும் கண்கொள்ளா காட்சியாக இது விளங்கி கொண்டிருக்கிறது என்றால் நமது மறைமாவட்ட முன்னாள் ஆயருடைய தூண்டுதல், ஆயர் சௌந்தரராய் அவருடைய தூண்டுதல், அவருடைய விருப்பம், அது பின்னிருந்து இயக்கி கொண்டிருக்கின்ற இன்று நமது மறை மாவட்ட பரிபாலகர் மேதகு ஜான் ராபர்ட் அவர்கள், இவர்களெல்லாம் உறுதுணையாக வைத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்து நமக்கெல்லாம் செய்து முடித்து இந்த திருத்தலத்தை கண்கொள்ளா காட்சியாக கொடுத்த ஒரு பெருமை நம்ம தந்தை விக்டர் என்பராஜ் அவர்களை சாரும். ஆகவே இவர்கள் எல்லோருக்குமாக சேர்ந்து நாம் வாழ்த்துக்களை தெரிவித்து கரவொலி எழுப்புவோம். நிறைய சொல்லணும். அது இது ஒரு பாராட்டு விழாவாக போயிடும். பாராட்டிட்டேன், அவ்வளோதான். நான் பாராட்டினா உண்மையாக பாராட்டின மாதிரி தான். பாடகர் கூட நல்லா பாடினாங்க. நான் கேட்டேன், மெட்ராஸ்லேருந்து கேட்டுன்னு இருந்தேன். அருமையான பாடல்கள் எல்லாம் நன்றாக இருந்தது. இன்று லூர்து என்று சொல்லுகின்ற பொழுது
மாதாவுக்கு பின்னால் வரேன். மாதா பற்றி ஆரம்பிச்சோன்னா அது எங்கேயோ போய் நிற்கும். என்னுடைய நம் அனைவருடைய நினைவுக்கு வருகின்றவர் தந்தை லூர்து சுவாமி அவர், கர்தினால் லூர்து சுவாமி அவர். அவங்கெல்லாம் வரலாற்றில் இன்றைக்கு இல்லை என்றாலும் வரலாறு படைத்தவர்கள். ஃபாதர் லூர்து சுவாமி, லூர்து சுவாமி அவர்கள் கத்தீட்ரலில் ஃபாதர் ஜோ லூர்து சுவாமி இருக்கின்றார். லூர்துநாதன் இருக்கின்றீர்கள், லூர்து மாதிரி இருக்கின்றீர்கள், உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்து. ஆனால் சிறப்பாக ஃபாதர் லூர்து சுவாமி நமக்கு வரலாற்றிலே சில அடையாளங்களை தீட்டி துளைக்கி கூர்மைப்படுத்தி நம்ம எல்லாம் மனிதர்களாக பேசவும் இருக்கவும் தூண்டுகோலாக இருந்த ஒரு வரலாற்று நாயகன் என்று சொல்ல வேண்டும். நமது நுன்சியோ வரும்பொழுது அவர்களுக்கு நல்ல செய்திகளை, இந்த தலித்து மக்கள் அவருடைய வரலாறு, அவர்கள் மேற்கொண்ட வரலாற்று நிகழ்வுகள் இவைகளெல்லாம் ஆவணப்படுத்தி அழகுபடுத்தி நாங்கள்லாம் சேர்ந்து அவருக்கு கொடுத்துருக்குறோம். அதுக்கு ஃபாதர் தான் அச்சாணியாக இருந்து பணிபுரிந்தவர். அது வரலாற்று ரீதியாக சொன்னால் கூட குறைஞ்சது 1 மணி நேரமாக எடுக்கும். அவளை செய்திருக்கின்றார்கள். அவருடைய வாழ்நாள் முழுதும் அந்த தலித்து மக்களுடைய எழுச்சிக்காக, விடுதலைக்காக அவர் பட்டப்பாடு உண்மையாகவே நம் அனைவருக்கும் ஒரு மன நிறைவை கொடுக்கின்ற ஒரு வாழ்க்கை, ஒரு எதிர்காலத்தை துளைக்கி நம்ம காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே அவருக்கு நம்முடைய நன்றி உரித்தாகும். அவருக்கு நம்முடைய விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அப்புறம் எத்தனை பேர் லூர்து சாமி, லூர்துநாதெல்லாம் இருக்கிறீங்க, உங்களை எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போல்லாம் அந்த பேர்லாம் யாரும் வைக்கிறதில்ல. ஆம்பளைங்களுக்கெல்லாம் அந்த பேர் வைக்கிறது லூர்துநாதன் எவன் வைக்கிறான் அந்த காலத்தில்? சதீஷு, சுரேஷு, ஜெகதீஷு, அவன் வாயிலே நுழையாது. இப்போது பேர் வைக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்கன்னா கூகுளில் போகிறான். திருச்சபை வரலாற்றுலாம் எவனும் போட்டுக்கிட்ட கூகுளில் போய் பிடிக்கிறான் ஒரு பேர். அது வாயிலே நுழையாது. பங்குசாமி இருக்குது, அது ஸ்பெல்லிங். அது உபதேசியார்கிட்ட விட்டு ஞானஸ்தான சர்டிஃபிகேட்டில் எழுத வச்சாருன்னா அவர் ஒரு வெளுத்து கட்டு வராங்க. பிறகு ஞானஸ்தான சர்டிஃபிகேட் எழுதும்போது அவன் பையன் பேர் என்னன்னு சொல்லி ஸ்பெல்லிங்கும் தெரியாது ஒன்று. அந்த மாதிரி பேர்லாம் அந்த காலத்தில் வைக்கிறாங்க. இப்போ எனக்கெல்லாம் எங்கள் அப்பா அம்மா வச்சாங்க பாரு, ஒரு ஃபாரின் பேராக வச்சாங்க. எனக்கு சின்னப்பன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்ச அமெரிக்கா பேர் அதுதான், சின்னப்பனை வச்சிட்டாங்க. இப்போ எவன் சின்னப்பன் வைக்கிறான்? கேவலம் போய் இந்த சின்னப்பன் வைக்கிறா. அவர் வாசகத்தை மட்டும் 2ஆம் வாசகத்தில் வாசிக்கிறீங்க, பேர் வைக்கிறது மட்டும் சின்னப்பன் வர மாட்டான். அந்தோனி சாமி, லூர் சாமி, பெருநாயகி சாமி எல்லாம் இந்த காலத்தில் எவனும் வைக்கிறதே கிடையாது. லூர்து மாதிரி யார் வைக்கிறாங்க இப்போல்லாம்? ஐயோ, ஒரு பேர் லூர்து மாதிரின்னு சொல்லி ஞானசார ரெஜிஸ்டரில் பார்க்குறது கஷ்டம். காரணம்னா அதெல்லாம் கேட்குறதுக்கு சொல்கிறதுக்கு கேவலமாக தெரியுது உங்களுக்கு. வைங்க பூச்சா வைங்க. லூர்து மாதிரி, லூர்துராஜ், லூர்துநாதன், லூர்து சுவாமி என்கின்ற நம்முடைய சகோதரர்களுக்கும் நம்முடைய விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி ஃபீஸ்ட். என்ன முறைச்சிங்கன்னு உட்காந்துக்கிறீங்க? இந்த கலகலப்பு இல்லை பாருங்கள், இந்த கலகலத்து போச்சு. கலகலப்பு இல்லை, கலகலத்து போச்சு. அப்படி இருக்கக்கூடாது. ரொம்ப உற்சாகமாக இருக்கும். பல இடங்களில் வந்திருக்கின்றீர்கள். இந்த திருத்தலத்திற்கு திரு யாத்திரைகளாக வந்திருக்கின்றீர்கள். பிரசங்கத்தை சுருக்கிக்கிட்டு இது ஒரு வரலாற்று நிகழ்வாக இருக்கணும் அப்படின்னு ராத்திரி நான் ஒரு பாட்டு கட்டி வச்சுருக்கிறேன். நாம் எல்லாம் சேர்ந்து பாடுவோமா? பாடலான்னு சொல்லுங்களேன். நீங்கள் முறைக்கிற முறையை பார்த்தா எனக்கு பயம். பாடலாம். இருப்பினும் தேவ அன்னையை பற்றி திருச்சபை நமக்கு தருகின்ற கோட்பாட்டை நான் சுட்டி காட்ட வேண்டும், கடமைப்பட்டிருக்கிறேன். அதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நான் திருத்தலத்திற்கு வந்து வத்தி வைத்து, நாங்கள்லாம் வத்திலாம் வச்சிட்டோம். வந்த உடனே வத்தி வச்சு ஜெபம் பண்ணிவிட்டு அப்புறம்தான் வந்து நான் சாமியாரை பார்க்க போனேன். ஒரு சில பேர் நேராக பங்களாவுக்கு தான் போவேன். அதான்
நான் வந்து மாதாவுக்கு முட்டி போட்டு ஜெபம் பண்ணிவிட்டு எங்கள் பிரதர்களை அழைச்சிட்டு வந்திருக்கேன். திருச்சபையில் இன்றைக்கு நாம் நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடிய கோட்பாடு ஒன்று தான் சொல்ல போகிறேன். நான் எங்கெங்கோ போயிடுவோம், உங்களுக்கு தெரியும். அது நம்ம ஆணித்தரமாக மனசில் வைத்துக்கொண்டு நாம் இங்கிருந்து இந்த விழாவின் ஞாபகமாக வெளியில் செல்ல வேண்டும். இன்றைய இறையியல் வடிவிலே மாதா பற்றி சொல்லியிருக்க வேண்டும்னா 2ஆம் வத்திக்கான் பொது சங்கம் தான். அதுக்கு பிறகு புதுசாலாம் ஒன்றும் வரல. அதை பற்றி விளக்க உரைகள் வந்திருக்கின்றன. ஆனால் 2ஆம் வத்திக்கான் பொது சங்கம் கன்னிமரியாளை பற்றி என்ன சொல்லுகிறதோ அதை ஆணித்தரமாக புரிந்து கொள்ளவும் அதை நாம் வாழ்க்கையிலே கடைப்பிடிக்கவும் கடமைப்பட்டு இருக்கிறோம். மாதாவுக்குன்னு ஒரு அதிகாரமே கொடுத்துருக்குறாங்க 2ஆம் வத்திக்கான் பொது சங்கத்தில். லோமன் ஜென்சியம் திருச்சபை என்கின்ற கோட்பாட்டில் மாதாவுக்குன்னு ஒரு தனி அதிகாரமே கொடுத்துருக்குறாங்க. அந்த அதிகாரத்தில் சொல்லப்படுகின்றதெல்லாம் சுருக்கமாக ஒரு 17 புள்ளிகள் இருக்கின்றன, 17 பாயிண்ட்டுகள் இருக்கின்றன. அதில் சுருக்கமாக நான் சொல்ல வேண்டுமென்றால் 2, 3 தான். 1, 2, 3. கன்னிமரியாள் திருச்சபை வழிபாட்டிலே 2ஆம் இடத்தை வகிக்கின்றாள். முதலிடம் இல்லை. அது 2ஆம் மாதனாக்கா அது என்னது முக்கியத்துவம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. 2ஆம் இடத்தில் இருக்கின்றாள். இறையியலில் நம்முடைய வழிபாட்டு வரலாற்றில் பழக்கத்தில் இன்று அவளுக்கு கொடுக்கப்படுகின்ற இடம் 2ஆம் இடம். முதலிடம் இயேசு. எல்லாம் இயேசுதான். எல்லாம் இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே, அந்த பாட்டிலே சொல்லிட்டாங்க பாருங்க. எல்லாமே இயேசு. எல்லாரும் இயேசு அவரே தான் சொன்னார், நானே வழி, நான் தான். மற்ற வழியில் போவாத, அங்கேயும் இங்கே போய் அலையாத, வழி நான் தான்டா. இங்கே போகும்போது நானே வழி, நானே உண்மை. என்கிட்ட தான் உண்மை இருக்கு. எங்கே உண்மையை தேடி எதையோ தேடி எங்கேயுமெல்லாம் போகின்றீர்களே, போவாத. உண்மை நான் தான், நானே வாழ்வு. இதுதான் இந்த பாட்டுக்கிட்டலாம் பாடுறேன். இந்த பாட்டெலாம் பாடுறீங்களே, என்ன பாடுங்க, நன்மை கொடுங்க, பாடுங்க இந்த பாட்டை. வாழ்வை அழிக்கணும்னா அந்த பாட்டு எல்லாமே பாடுவாங்க. அவர் தான் வாழ்வு. அவருக்கு முதலிடம். எல்லாம் இயேசுவே. அதை ஆணித்தரமாக மனசில் பதிச்சுக்கணும். நம்முடைய பக்தியிலெல்லாம் நிறைய இருக்குது. என்னென்ன பக்தி? அந்தோனியார் பக்தி, சாவரியார் பக்தி, டோன் போஸ்கோ பக்தி, டோமினிக் சாவியர் பக்தி, பெருநாயகமாக, அது மாதா தான். இப்படி பண்ணிட்டு போகிற மொழிய இயேசுவை நடுவில் கொண்டு வந்து அவரை முதன்மைப்படுத்தி அவரை புரிந்து கொள்ளவும் அவரை ஆராதிக்கவும் அவர் காட்டுகின்ற வழியில் நடக்கவும் நாம் கடமைப்பட்டிருக்கோம். நம்ம தெளிவுபடுத்திக்கணும் போகணும். ஃபஸ்ட்டு பிளேஸ் ஜீசஸ் கிரைஸ்ட் தான். அதற்கு அடுத்தபடியாக மரியாள் தான். நம்முடைய திருச்சபையில் அடுத்த இடம் மரியாளுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்குது. சௌரியாருக்கு இல்லை, அந்தோனியாருக்கு இல்லை. நாம் என்ன பண்ணுறோன்னு தெரியுமா? எல்லாத்தையும் முடிச்சிக்கணும், அப்புறம் தான் ஜீசஸ் கிட்ட வர்றது. அப்போ தான் வந்து மாதா கிட்ட வரும். டோமினிக் சேவையாருக்கு இல்லை. இப்போ என்னென்ன பக்தி பரப்பிட்டானுங்க அதெல்லாம் அவங்களுக்கு சாதாரண வணக்கம். மரியாளுக்கு சிறப்பு வணக்கம். மரியாளுக்கு சிறப்பு வணக்கம். சிறப்பு வணக்கம்ன்றத லத்தீனில் என்ன சொல்கிறாங்கன்னா ஹைப்பர் தூலியா. ஹைப்பர் தூலியானா ஹைப்பர் டென்ஷன் சொல்கிறீங்கள, ஹைப்பர்னா பெருசுன்னு அர்த்தம். ஹைப்பர் தூலியா சிறப்பு வணக்கம் யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று திருச்சபை கேட்டால் மாதாவுக்கு தான். மாதா. அதுக்கு பிறகு தான் மற்ற புனிதர்கள் எல்லாம். அது நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. சுருக்கமாக சொல்லிட்டேன். இரண்டாவது, அன்று முதல் இன்று வரை, அதுதான் நீங்கள் கவனம் பண்ணி, அன்று முதல் தொன்று தொட்டு இன்று வரை திருச்சபையிலே கன்னிமரியாளுக்கு என்னென்ன வணக்கம் செலுத்தப்பட்டு வந்ததோ, என்னென்ன பழக்க வழக்கங்கள் இருந்தனவோ அவைகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்று திருச்சபை நமக்கு வலியுறுத்துகிறது. ஆகவே அதெல்லாம் இருக்கணும். மாதாவுக்கு சுருவம் எடுத்தல் பாருங்கள், எவ்வளோ பெரிய சுருவம், அழகான சுருவம். இது ஃப்ரான்ஸ்லேருந்து வந்ததா? ஃப்ரான்ஸில் வந்து சுருவம் தானே. இப்போல்லாம் சுருவம் செய்கிறானுங்க பாருங்கள். அதை பார்த்த உடனே இருக்கிற பக்தியெல்லாம் போடும்.
நல்லா புட்டாளமாக வந்த மாதிரி ஒரு சுரூபம் செய்வான். அதை பார்த்த உடனே பயம்தான் வருது ஒழி பக்தி வர்றது கிடையாது. ஆனால் சேத்துப்பட்டு லூர்து மாதா சுரூபத்தை பாருங்கள், பக்தி வரும். ரொம்ப அழகாக நல்ல அழகான பொலிவோடு செஞ்சுருக்கிறாங்க. ஆகவே கன்னிமரியாளுக்கு சிறப்பு வணக்கம் செலுத்த வேண்டும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அந்தோனியாருக்கு வணக்கம், இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் சபரியாருக்கு வணக்கம், இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் மற்ற எத்தனையோ புனிதர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு சாதாரண வணக்கம், கன்னிமரியாளுக்கு சிறப்பு வணக்கம், கடவுளுக்கு ஆராதனை. பார்த்தீங்களா, இது நமக்கு தெரிஞ்சுக்கணும். கடவுளுக்கு ஆராதனை, கன்னிமரியாளுக்கு சிறப்பு வணக்கம், மற்ற புனிதர்களுக்கு வணக்கம். நமக்கெல்லாம் தோசரம், அவ்வளோதான். இது இந்த புரிஞ்சுக்கிட்டீங்களா போதும். மற்ற சகோதரர்களும் கேட்பாங்க, இந்த கத்தோலிக் கிறிஸ்தவங்களுக்கு வேலையே இல்லை, மாதான்னு ஓடுறானுங்க, மாதாவுக்கு மாலை போடுறானுங்க, எங்கே பைபிளில் எங்கே எழுதியிருக்குது? நான் கேட்குறது, எங்கே என்ன எழுதணும் பார், நம்ம 2 பேரும் சேர்ந்து எழுதினோம்னா பிடிப்பான் ஓட்டம். திருச்சபையில் அன்று முதல் இன்று வரை நம்முடைய பழக்கத்தில் இருக்கின்ற, மக்களுடைய வாழ்வில் ஒன்றாக இணைந்திருக்கின்ற பக்தி முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். சுரூபங்களை வைத்து கொள்ளுங்கள், படங்களை வைத்து கொள்ளுங்கள், கன்னிமரியாளுக்கு உரிய வணக்கத்தை செலுத்துங்கள், பாடுங்கள் என்று திருச்சபை நம்மை உற்சாகப்படுத்துகின்றது. ஆகவே நீ யாரும் ஏமாந்து போய், மற்ற சகோதரர்கள்லாம் சொல்கிற மாதிரி ஏமாந்து போய் மாதாவை விட்டுட்டு நம்ம தூரம் போகக்கூடாது. அம்மா விட்டு போக முடியுமா? இயேசுவுக்கு இல்லாத அறிவா? பரமபிதாவுக்கு இல்லாத அறிவா? அவர் கன்னிமரியாளையும் இயேசுவையும் வைத்துத்தானே மீட்பின் வரலாற்றையே தொடங்கி வைத்தார். 2ஆம் 3ஆம் கட்டம் என்று சொல்ல வேண்டும். மீட்பின் வரலாற்றை தாயும் பிள்ளையும் சேர்ந்து தான் தொடங்கி செயலாற்ற வேண்டும் என்று காட்டியிருக்கார். அந்த கானாவூர் திருமணத்தில் சொல்லிடலையா? முதல் புதுமை மாதாவும் ஜீசஸ் 2 பேரும் சேர்ந்து தான் செஞ்சாங்க. ஜீசஸ் மட்டும் தனியாக செய்யலையா? மாதா தனியாக செய்யலையா? செஞ்சுருக்கலாமே, செய்கிறது தான் முதல் புதுமை. அங்கே வடக நிகழ்ச்சி, அது ஒரு பெரிய பெரிய இறையல் பின்னணியெல்லாம் நிறைய சொல்லலாம், இருக்கட்டும். நான் முதலே சொல்லிட்டேன், இதெல்லாம் ஒரு பெரிய தடாகம், போனால் வெளியே வர முடியாது. முதல் புதுமை மீட்பின் வரலாற்றிலே 2ஆம் கட்டம். அந்த 2ஆம் கட்டத்திற்கு சிறப்பு கொடுத்து ஒரு பெரிய ஒரு புதுமையினாலே ஒரு அசைவு கொடுத்த ஒரு நிகழ்ச்சி தாயும் பிள்ளையும் சேர்ந்து தான் செஞ்சாங்க. ஆக மாதா விட்டுட முடியாது. மற்ற சகோதரர்கள் சொல்கிற மாதிரி மாதா விட்டுட்டு சொல்ல முடியாது. இயேசு மாதா. அங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. கானாவூர் திருமணத்தின் வாயிலாக மீட்பின் 2ஆம் கட்டம் முடுக்கி விடப்பட்டு சிறப்பு பெற்று அது பல பரிமாணங்களை கொண்டு நம்ம எல்லாம் அது ஒன்றாக சேர்த்த, மக்களாக சேர்த்த ஒரு நிகழ்ச்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மரியே வாழ்க, மரியே வாழ்க. பூசங்க கோயிலில் வச்சுக்கிட்ட ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இது வெளியே வச்சுருந்தா இருக்குது, பாதி பேர் தூங்கின்னு கலந்துருப்பீங்க. இனிமேல் இந்த 3 மணிக்கு வைக்கிற பூசை கோயிலே வச்சுக்க முடியாத நமது திருத்தல பங்கு தந்தை அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நாம் எல்லோரும் திருப்பயணிகளாக வந்திருக்கிறோம். பில்கிரிம்ஸ், சாமியாரும் கூட நாம் எல்லாம் திருப்பவனிகளாக தான் வந்திருக்கோம். நான் திருப்பவனியாக தான் வந்தேன். நான் வத்தி கீத்தி வச்சேன். சாமியாருங்க வத்தி வச்சிங்களே, அது வேறு, வத்தி வச்சுட்டு போங்க. காசு இல்லைன்னா கிழங்கு நான் கொடுக்குறேன். நாம் எல்லோரும் திருப்பவனிகளாக வந்திருக்கிறோம். ஆகவே அதுக்கு ஒரு ராகம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச ராகமெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு சாதாரண ஆயந்தூர் கிராமத்தை சேர்ந்தவன். ஒரு சாதாரண ராகத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என் கூட பாடுறீங்களா? பாடுறன்றவங்களாம் கை தூக்கு. ரைட். சில பேர் நான் என்ன சொல்கிறேன்னே தெரியாது, ஏன்னா ஆழ்ந்த நித்திரையில் இருப்பானுங்க. இது அச்சரப்பாக்கம் மழைமலை மாதா திருத்தலத்தில் பாடினேன். ஆனால் இங்கே வார்த்தை சேஞ்ச் ஆகிடுச்சு. சேத்துப்பட்டுக்கு வார்த்தை சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். சென்னை மயிலை சாந்தம் இதில் பாடினேன். அதெல்லாம் வந்து டிவியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இங்கே இதை பாடி நாம் அனைவரும் சேர்ந்து அரங்கேற்றி லூர்து மாதாவுக்கு நம்முடைய வணக்கத்தை செலுத்துவோம். அதுக்கு தனியாகவே இந்த இது அடிக்கணும், இந்த
இந்த தனியாக அந்த சிட்டாரில் இந்த கிட்டாரில் அடிப்பாங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் ஆடியோ வீடியோலாம் பண்ணியிருக்கிறோம். அது நான் இல்லாமலே நம்ம பைஹாட்டாக மனப்படமாக பாடுறேன்னே. உங்கள் எல்லோரும் பதில். தாயே மரியாயே, தாயே மரியாயே. இது மட்டும்தான் நீங்கள் பாடணும். பாடுங்க. தாய். மறுபடியும் தாயே. சேத்துப்பட்டலூர் தன்னையே அம்மா, உந்தன் பொன்னடி பணிந்து வந்தோம் பாராய். தினம் மாசில்லாவும் பேரை சொல்லி மாநிலம் என்றும் புகழும் தாயே மரியாயே. பாடு. தாயே சேத்துப்பட்டலூர் தன்னையே அம்மா, உந்தன் பொன்னடி பணிய வரும் மாறாய். தினம் மாசில்லாவும் பேரை சொல்லி மாநிலம் என்றும் புகழும் தாயே மரியாய். பல்லாண்டு காலம் முன்னே ஏற்றோ அன்றே ஆண்டவரின் பாதையிலே வளர்ந்தோம். பல்லாண்டு காலம் முன்னே ஏற்றோ அன்றே ஆண்டவரின் பாதையிலே வளர்ந்தோம். தந்தை தாராஸ் எங்கள் நம்பிக்கையில் தந்த கோயில் இது அன்றோ தாயே மரியாயே. புரியுதாப்பா? என்னமோ பயந்து நடுங்கின்னு பாருங்க. இது நம்ம கோயில் பாட்டு, தாராஸ் கட்டின காட்டு. அதுக்கு முன்னே நம்ம கிறிஸ்தவர்கள் ஆகிட்டோம். அதே வரலாறுலாம் போட்டேன். ராத்திரி உட்காந்து எழுதுனது. நீ ஏன் தபலா விட்டு விட்டு வாசிக்கிறீங்க? நீ விட்டு வாசித்தா எனக்கு மியூசிக் தெரியாதுன்னு அர்த்தம். தாக்கத்தி தாக் தாக்கத்தி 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 தாக் தாக்கத்தி தாக். அவ்வளோதான். இது பெரிய கஷ்டமா? அது பல்லாண்டு காலம் முன்னே ஏற்றோ அன்றே ஆண்டவரின் பாதையிலே வளர்ந்தோம். தந்தை தாராஸ் எங்கள் எம்பிக்கையில் தந்த கோயில் இது அன்றோ தாயே மரியம். சேத்துப்பட்டலூர் தன்னையே அம்மா, உந்தன் பொன்னடி பணிய வந்தோம் பாராய். தினம் மாசில்லாவும் பேரை சொல்லி மாநிலம் என்றும் புகழ்வோம் தாயே மாறி. மாண்புடனே வாழ வழி தந்தாய், எங்கள் மக்களையே தினம் தினம் வளர்த்தாய். மாண்புடனே வாழ வழி தந்தாய், எங்கள் மக்களையே தினம் தினம் தந்தாய். எங்கள் நெஞ்சில் என்றும் நீங்கா நின்றார் அருப்பணி ஆயர்களால் தாயே மரியாயே. சேத்துப்பட்டலூர் தன்னையே அம்மா, உந்தன் பொன்னடி பணிய வரம் தாராய். தினம் மாசில்லாவும் பேரை சொல்லி மாநிலம் என்றும் புகழ்வோம் தாயே மரியாயே. ஆயர் பலர் எங்களையே ஆண்டா. பிஷப்ஸ். ஆயர் பலர் எங்களையே ஆண்டார், எங்கள் அல்லல் போக்கி அறவழி தந்தார். சவுந்தர் ஆயர் அவர் சந்நிதியை நாங்கள் தினம் சந்தித்தோமே மரியாயே தாயே மரியாயே. புத்தம் புதிய வண்ணம் எங்கு சேர்த்தார், புத்தம் புதிய வண்ணம் எங்கு சேர்த்தார். எங்கள் பேராலயம் பேரை ஓங்க செய்தார். விக்டர் இன்பராஜம் பங்கு தந்தை தொண்டோனும் ஆக்கினாரே. வாழ்க வாழ்க தாயே தாயே மரியாயே. சேத்துப்பட்டலூர் தன்னையே அம்மா, உந்த பொன்னடி பணிந்து வந்தோம் பாராய்.
தினம் மாசில்லாவும் பேரை சொல்லி மாநிலம் என்றும் புகழ்வோம் தாயே மாதாவுக்கு 4 கோட்பாடு இருக்குது. அதை விட்டு மற்றெல்லாம் பாட்டு காட்டுவானுங்க. மாதா பாட்டை காட்டும் போது சில சந்தோஷம் கொடுக்குது, சில டைமில் என்னை சிந்திக்க வைக்குது. மாதாவை பற்றி ஒரு நல்ல வார்த்தை போட மாட்டானுங்க. வாழ்க வாழ்க போற்றுக, வாழ்க வாழ்க போற்றுகன்னுவான். அதில் ஒன்றுமே இருக்காது. மாதா ஜென்ம பாமில்லாமல் உற்பவித்தவள். மாதா முப்பொழுதும் கன்னிகானவள். 2. மாதா மோட்சத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டவள், இறைவனின் தாய். இந்த 4 கோட்டுப்பாட்டை பாட்டில் எல்லாம் போடணும். சில பாட்டுகளில் ஒன்று கூட இருக்காது. என்ன மாதா பாட்டு இது? மாதா வெறும் வர்ணனை எதிர்பார்க்கல, அவள் யார் என்று பாட்டில் சொல்ல வேண்டும். ஜென்மவினை இல்லாமலே வந்தான், முழு கன்னி மயில் இறை வழி நின்றார், இறை தாயாகவே என்றும் வாழ்ந்தாய், விண்ணில் நரும் அரசியே தாயே மரியாயே, சேத்துப்பட்டுள்ளோர் தன்னையே அம்மா, உந்தன் பொன்னடி பணிய வந்தோம் பாரா, தினம் மாசில்லாவும் பேரை சொல்லி மாநிலம் என்றும் புகழ்வோம் தாயே மரியாயே. அனைவரும் ஆண்டவரின் மக்கள், அனைவரும் ஆண்டவனின் மக்கள், என்றும் அன்புடனே வாழும் வரம் தாரும், இங்கு அண்டி வரும் மக்களே ஆதரவும் தாங்குவாயே மாயே மரியாயே, சேத்துப்பட்டுள்ளோர் தன்னையே உந்தன் பொன்னடி பணிய வரம் தாரா, தினம் மாசில்லாவும் பேரை சொல்லி மாநிலம் என்றும் புகழ்வோம் தாயே மரியாயே, தாயே மரியாயே, தாயே மரியாயே, தாயே மரியாயே. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. நல்லா இருக்குது அந்த பாட்டு. சூப்பர். அச்சர பாகத்தில் அசந்து விட்டானுங்க. போ அதை ஆடியோ வீடியோவை அடித்தோம். இதுக்கு தனியாக ஒரு கிட்டாரை வாசிக்கணும். கிட்டாரில் தனிப்பட்ட கார்ட்ஸ் தான் வாசிக்கணும். இதுக்கு அதில் விழிச்சு போட்டு நல்லா அந்த இது பாடுறாங்களே, அந்த மாதிரி இந்த சிந்து பாடுறாங்களே, அந்த மாதிரி பாடு. டங் டங் டிங் டிங் டங் டிங் டங் டங் டிங் டங் டங் டிங் டைங் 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 டங் டங் டிங் டங் டங். அது நல்லா இருந்துச்சு. நான் ஒரே என்ன செய்கிறது, நம்ம ஆர்கெஸ்ட்ரா நல்லா வாசித்தாங்க. பிரைஸ் தி லார்ட். இந்த பாட்டை அப்படியே கொடுத்துட்டு போகிறேன். இது பிரிண்ட் பண்ணி கொடுத்து இது யார் வேணாலும் பாடலாம். இதுக்கு நீங்கள் பெரிய பயிற்சி பெறணுன்றது ஒன்றும் கிடையாது. மனசு வேணும், அவ்வளோதான். மாதா பற்றி பக்தி வேணும், அவ்வளோதான். அந்த அன்னை பற்றி ஒரு அது தானாக வரும். இது நான் 1942 யாரோ வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்தவங்க பாடுறதை கேட்டேன். வேளாங்கண்ணி அப்போ பாடலான்னு என்னமோ அது வேறு. வேளாங்கண்ணி போயிட்டு நாங்களாம் வேளாங்கண்ணி போகிறதுக்கு இல்லை, கையில் காசு கிடையாது. வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்தவங்க எனக்கு எதாவது பொரிய கடலை கொடுப்பாங்க. அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அது வேளாங்கண்ணி போயிட்டு என்னுடைய உறவினர்களில் ஒருத்தர் இந்த மாதிரி ஒன்று பாடினார். ஒரு 2 வரி 3 வரி பாடினார். அப்போ அந்த 1942 என் மனசில் பதிஞ்சுது. இப்போ ஒரு 5-6 மாதமாக அது அப்படியே டக்குன்னு இந்த ராகத்தை இந்த வார்த்தைகளை போட்டு மாதாவுக்கு பாட ஆரம்பிச்சு. நான் வேறு என்ன செய்ய முடியும்? மாதாவுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அவருடைய பேரை வாழ்த்தலாம், அவருடைய துணையை நாடலாம், அவருடைய புகழை பாடலாம், நம்ம அன்பெல்லாம் காட்டலாம், அவ்வளோதான் செய்யும். மற்றவங்களாம் மாதை பார்த்துக்குவாங்க. அவர் எப்படி பாடினார்? அம்மணி ஆரோக்கியம் மரியாயே, உந்தன் பொன்னடி பணிய வரும் நீயே, இந்த இம்மாநிலம் தன்னில் உள்ளோர் ஏகனை மன்றாடி செய்வோம் ஜெபம் செய்வோம். 1942 கேட்டது. ஆமென்.